channel. இப்போ வந்து நாங்க அவசரமா வந்துட்டு எங்க கிளம்புறோம்னு பாத்தீங்கன்னா AirShow கிளம்ப போறோம். இங்க Yelahanka பெங்களூர்ல வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷோ. ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் வானத்துல பறக்கும், டிசைன் போடுவாங்களாமா. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். சின்ன வயசுல எப்பயோ மெரினா பீச்ல வந்துட்டு சின்னதா ஒரு 20 minutes AirShow பார்த்தேன். அது AirShowவே இல்ல ஆக்சுவலி. இன்னைக்கு தான் பெரிய AirShow பார்க்க போறேன். வாங்க நம்ம எல்லாரும் பார்க்கலாம். ரொம்ப அதிகமா இருந்ததுனால அப்படியே நம்ம பிளாட்ஃபார்ம் மேல ஏறிட்டோம். இதோ வந்துடுச்சு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் Yelahanka. என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். உள்ள பார்க்கிங் போறதுக்காக அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடி பார்த்தா நிறைய பேர் வந்துட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு ஃப்ரீ ஷோ. இந்த AirShow நடந்த டேட் வந்துட்டு Feb 11, 2023. இப்போ வந்துட்டு ரிஹர்சல்ஸ் நடந்துட்டு இருக்கு ஏர்கிராஃப்ட்ஸ் AirShow வந்துட்டு. அதனால பப்ளிக்காக ஃப்ரீ ஷோ வந்து போட்டிருக்காங்க. நார்மலாக இதுக்கு டிக்கெட்ஸ் வந்துட்டு 1000லேருந்து 5000 வரைக்கும் இருக்கு. ஸோ அது வந்துட்டு பிஸ்னஸ் டிக்கெட்ஸ், விஐபி டிக்கெட்ஸ், நார்மலாக ஜென்ரல் பப்ளிக்கான டிக்கெட்ஸ், அது மாதிரி டிஃப்ரெண்ட் ரேட்ஸில் வந்துட்டு இவங்க சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. Feb 11 and 12 வந்துட்டு பப்ளிக்காக விட்டுருக்காங்க. Feb 13 வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் மிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இனாக்ரேட் பண்ணி ஃபங்க்ஷன் மீன்ஸ் AirShow செரிமனி வந்துட்டு ஓப்பன் பண்ணி இனாக்ரேட் பண்ண வைக்க போறார். வண்டியை பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ள நடந்து போயிட்டே இருக்கும். இதோ இங்க பேனர்லாம் வச்சிருக்காங்க. ஹே ஹேமந்த், இந்த பையன் வந்துட்டு திருவோட அக்கா பையன், எனக்கு தம்பி. அப்பா என்னம்மா வெயில் தெரியுமா, இன்னைக்கு மண்டையெல்லாம் காஞ்சிடுச்சு. இதோ செக்கிங் வந்தாச்சு. எல்லாரையும் செக் பண்ணிட்டு உள்ள அனுப்பிட்டு இருந்தாங்க. நிறைய பப்ளிக் இருந்தாங்க இல்லையா, அதனால இப்போ உள்ள வந்துட்டோம். ரன்வே கிட்ட வந்துட்டோம் ஃபுல்லா. இங்க ஐ லவ் AirShowன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ பூத் கோட் ரெடி பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் போட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க, நாங்களும் எடுத்தோம். இதோ இதெல்லாம் தான் ஏர்கிராஃப்ட்ஸ். பெரிய பெரிய ஏர்கிராஃப்ட்ஸ் வானத்துல டிசைனோ சுத்த போகுதாமாம். பார்க்கலாம். வெயிட்டிங். நம்ம தளபதி ஸ்டைல்ல சொல்லணும்னா I'm waiting. நிறைய பேர் அப்படியே அங்க செக்யூரிட்டி மாதிரி கார்ட்ஸ் மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஏர்ஃபோர்ஸ்க்குள்ள ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸ் நினைக்கிறேன், நமக்கு சரியா தெரியாது. பப்ளிக் நிறைய கூட்டம்ப்பா அன்னைக்கு. எங்க பார்த்தாலும் கொச்சன்னு கூட்டமா நாங்க ஒரு இடத்துல நிக்க முடியாம வீடியோ ஆன் பண்ண. நீ எதுக்கு ஆஃப் பண்ண? நம்பர் 1 bullshit guy. See this guy, number 1 bullshit guy. See this girl. Cute girl.
அப்படியே ஒரு இடத்துல அழகாக உட்காந்துட்டு அங்கங்கே ரிஹர்சல்ஸ்க்காக சில ஏர்க்ராஃப்ட்ஸ் மட்டும் வானத்தில் பறந்துகிட்டே இருந்தது. உட்கார்ந்தபடியே அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கு நடுவில் இங்கே ஒரு காமெடி ஓடிட்டு இருந்தது. நம்ம ஹேமந்தை வச்சுட்டு அவன் ஏதோ காமெடி பண்ண எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தோம். அப்படியே எழுந்திரிச்சு நாங்கள் முன்னாடி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். சேர்ஸ் எல்லாம் இருந்தது, அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அது மேலே நின்று எடுத்தால் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கு நடுவில் இந்த ஹேமந்த் பையன் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா, அது அங்கே பறக்குதுக்கா இங்கே பறக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். நானும் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே இதோ ஏர்கிராஃப்ட்ஸ் கிளம்புகுது. வானத்தில் வித்த காட்ட கிளம்பிடுச்சு. இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் பேர் வந்து சூரியகிரண் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் ஒரு 3 கிளம்பிச்சு, நெக்ஸ்ட் ஒரு 3 ஏர்கிராஃப்ட்ஸ் கிளம்பிடுச்சு. இது மொத்தம் 9 ஏர்கிராஃப்ட்ஸ். இந்த சூரியகிரண், இந்த ஏர்கிராஃப்ட் பேர் சூரியகிரண். மொத்தம் 6 கிளம்பிடுச்சா. சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று கிளம்பிடுச்சு. 7. அடுத்து வாப்பா சீக்கிரம் வாப்பா, பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள். 8 ஏர்கிராஃப்ட் இதோ கிளம்பிடுச்சு. எல்லாம் கிளம்பிட்டாங்கப்பா வித்த காட்ட. என்னை எடுக்க சொன்னா என் கண்ணை மட்டும் எடுத்து வச்சிருக்காங்க. யாரு? என்னுடைய கணவர் மிஸ்டர் திருப்பாலு. இது கூட இது இன்னொரு ஏர்கிராஃப்ட். இந்த சூரியகிரண் ஏர்கிராஃப்ட் முன்னாடி இது லீடர் மாதிரி நல்ல அழகழகாக டிசைன் போட்டுருந்தாங்க. இது சும்மா ட்ரையல் ஏதோ சின்ன ஏர்கிராஃப்ட்ஸ் வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே சுற்றிட்டு இருந்தது. நல்லா அழகாக அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க வானத்தில். அழகாக இருந்தது பார்க்கும்போது. என்னதான் இருந்தாலும் நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. வந்துடுச்சுப்பா. சுத்துறா. இவங்களுக்கெல்லாம் தலை சுத்தாதா? எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இப்போ மேலே அப்படியே கீழேருந்து மேலே அப்படியே பல்ட்டி அடிச்சு சுத்துறாங்க. அடுத்து ரைட் பக்கம் போறாங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்கப்பா? அடுத்து அப்படியே கீழக்கா வராங்க. அடுத்து லெஃப்ட் பக்கம் போறாங்க. மறுபடியும் ரைட்டு. அவங்களுக்கு தலை சுத்துதோ இல்லையோ, எனக்கு தலை சுத்திச்சுப்பா. இந்த ட்ரைபாட் ஸ்டாண்டை வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி எடுக்கிறதுக்குள்ள எந்த பக்கத்துல இருந்து வராங்கன்னு தெரியல. மண்டை மேல இருந்து ஒரு பக்கம் வராங்க, லெஃப்ட்ல இருந்து ஒரு பக்கம் வராங்க, ரைட்ல இருந்து ஒரு பக்கம் வராங்க, அடுத்து வராங்க இன்னொன்று. இதோ இந்த சூரியகிரண் ஏர்கிராஃப்ட்ஸ் கிளம்பிச்சு பார்த்தீங்களா? ஒன்னொன்னா அது படையா கிளம்பி வருது. இனிமேதான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் நான் உங்களுக்கு. சின்னதா தெரியுது அழகா. ஏரோ ஷேப்ல. ஏரோ இந்தியா இல்லையா? ஏரோ மீன்ஸ் AERO, ஏரோப்ளைன் ஏரோ. இவங்க வந்துட்டு சிம்பிள் ஏரோ ஷேப்ல போயிட்டு இருக்காங்க அழகா. இவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள இன்டர்காம் வச்சுட்டு கம்யூனிகேட் பண்றாங்களாம். ஐயோ பிளர் ஆயிடுச்சு, சாரி, அது பிளர் ஆயிடுச்சுப்பா. $360 சுத்திட்டாங்க. நானும் 360 சுத்தினேன் ட்ரைபாட் ஸ்டாண்டை வச்சுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக. இது வேற ஏதோ ஒரு சின்ன ஹெலிகாப்டர்.
தோ பார்த்தீங்களா, அந்த பக்கம் அப்படியே 2 வழியா பிரிஞ்சாங்க, 2-வே ஜங்ஷன் மாதிரி. மேல போறாங்க. ஜூம் பண்ணிருக்கேன், ஜூம் பண்ணி காட்டுறேன். வழியும் கீழே வராங்கப்பா. 1 2 3 4 5 6 7 8 பேர் ஒன்னா இருக்காங்க. இன்னொருத்தவங்க செப்பரேட்டா பிரிஞ்சு போயிட்டாங்களே. என்னப்பா ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம். எல்லாரும் எங்க இருக்கீங்க? வருவாங்க. வெயிட் பண்ணுங்க. இதோ வந்துட்டாங்க. 1 2 3 4 5 6 7 8 ஏர்கிராஃப்ட்ஸ். ஒன்று வந்து காக்கா தூக்கிட்டு போச்சு. நீங்களும் சிரிங்க. இப்போ டிசைனாக சுற்றுறாங்க. உங்களுக்கெல்லாம் பெரிய செல்யூட்டே போடணும்ப்பா. நம்மளை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக எவ்வளோ அழகாக அவங்க இதெல்லாம் கற்றுக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ அழகாக காட்டுறாங்க. சூப்பர் இல்லை? ஏர்ஃபோர்ஸ் இந்தியாவுக்கு ஒரு பெரிய செல்யூட். இதோ செப்பரேட்டாக இருந்த அந்த ஒரு ஏர்கிராஃப்ட் வந்துருச்சு, தனியாக சுற்றுது. பல்ட்டி அடிக்குதுப்பா. அப்படியும் காணாமல் போயிடுச்சு. மீன்ஸ் ரொம்ப வானத்துக்குள்ளே போயிடுறதுனால நம்மளோட கேமரா குவாலிட்டி அவ்வளோ நல்லா இருந்ததுனால அதை கேப்சர் பண்ண முடியல. டிஎஸ்எல்ஆராக இருந்திருந்தால் கேப்சர் பண்ணியிருக்கலாம். அந்த பக்கத்தில் இருந்து அது 4 வருது ஸ்ட்ரைட்டாக, அப்படியே நம்மளை நோக்கி வருது. அப்படியே மேலே போகுது. அப்படியே அப்படி சுற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் பாப்பா அம்மா சுற்றுறாங்கய்யா. நல்லா இருந்துச்சு எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நேரில் பார்க்கும்போது. என்னையா இது, 4 பேர் 4 விதமாக பிரிஞ்சிட்டீங்க. இங்கே இவரை மட்டும் ஷூட் பண்ண முடிஞ்சுது. மற்றவங்க எல்லாம் ஜெட்டு ஸ்பீடில் போயிட்டாங்க. அங்கேருந்து வராங்க. இப்போ பாருங்க, 2 பேரும் அப்படியே மோதிப்பாங்க. சூப்பர். இப்போ எங்கேருந்து எது வருதுன்னு சொல்லிட்டு புரியாமல் அங்கே இங்கே ஷேக் பண்ணிட்டு இருக்கு கேமராவை. எதையும் புரியுமா வருவாங்க பாருங்க. சூப்பர், செம்ம. அடுத்து வராங்க இந்த பக்கத்துல இருந்து. இந்த பக்கத்துல 5 பேர் வந்து அந்த பக்கத்துல இருந்து 6வது பேர் ஒருத்தவங்க அப்படியே மோதாம இவ்வளோ அழகா சொயின்னு வந்தாங்க. சூப்பர். இதோ அடுத்து 3 ஏர்கிராஃப்ட் வருது. அப்படியே சுத்துது. செம்ம வழுத்தி அடிக்கிறாங்கய்யா.
நிஜமாவே எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இப்படி பல்டி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வா, வளைஞ்சு வளைஞ்சு போறாங்க. ஆஹா, இடுப்பு இருக்கிறவங்க கூட இவ்வளோ வளைய மாட்டாங்க. டான்சர்ஸால கூட இவ்வளோ வளைய முடியாது. சூப்பர். அதுக்கு நடுவில் அப்படியே ஒரு சின்னதாக வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே மறுபடியும் எடு எடு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இப்போ ஒரு ஹார்ட்டு போடுறாங்க. வாவ், அழகா இருக்கு. நடுவில் அம்பு. சூப்பர் சூப்பர். இவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அழகாக ஒரு சேரை பிடிச்சிட்டு வந்தாங்க. ஆளுக்கு ஒரு சேரை நின்றுட்டோம். திரும்பி பார்க்குறதுக்குள்ள அங்கேருந்து பின்னாலேருந்து ஒன்று வந்துடுச்சு. அது கரெக்ட். அதோ மேலே பாருங்களேன். பிரிஞ்சிட்டாங்க, எல்லாரும் பிரிஞ்சிட்டாங்க. நல்ல விடை கொடு மனமே. நண்பன் படமா? என்ன படம் பாடுறது? துப்பாக்கி மூவி லாஸ்ட் சாங். லாஸ்ட்ல எல்லாரும் வந்துட்டு அசம்பிள் ஆயிட்டு முடிய போகுது ஷோ. அவ்வளோதான். லாஸ்ட் ஒன்று அதோ லைன் மாதிரி தெரியுது. செகண்ட் ஒன் அப்படியே லைன். எல்லாரும் லேண்டிங்காக அசம்பிள் ஆகிட்டு இருக்காங்க. ஒன்றா இதோ லேண்டிங் பார்ட் வந்து நான் ஸ்பீடாக காட்டிட்டேன் டைம் லேப்ஸில். 3 4 5 6 7 பொறுமை இல்லாமல் நிறுத்திட்டேன். டயர்டாயிடுச்சு நல்லா வெயிலில் வந்ததுனால. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். எல்லாரும் கிளம்பிட்டோம். வேறு எதுவும் சின்னதாக ரிஹர்சல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதான், எல்லா வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். பாய் பாய். வாக்கிங் வந்தாச்சு. இப்போ கிளம்ப போகிறோம் வீட்டுக்கு. பாய் பாய்.
நல்லபடியாக ஏர் ஷோ முடிஞ்சிருச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் புதுசாக இருந்தது, ஃபஸ்ட் டைம் பார்க்குறது. அடுத்து என்ன சொல்லணும் புரியல. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.